மக்களே, இந்த காற்று இருக்குல்ல சார், நம்மளோட சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, உறவுகள், காதல் உட்பட எல்லாமே இந்த காற்று மாதிரி சார். அதுவாக வந்து மேலப்படும், ஆசையாக தொடும், அப்போ அனுபவிச்சுக்கணும். அதை தக்க வைக்கணும்னு நினச்சா அந்த நிமிஷத்தில் நிம்மதி போயிடு சார். எனக்கு இது போதும் சார். மக்களே, என்னடான்னு பார்க்குறீங்களா? விஜய் சேதுபதி அவர்களோட வாய்ஸில் இந்த அழகான உண்மை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை 2 வீக்ஸ் பிஃபோர் நான் ஊட்டி போன போது ஃபீல் பண்ணினேங்க. கொடநாடு வியூ பாயிண்ட் ஒரு 6-7 டைமுக்கு மேலே போயிருப்போம். இப்படி ஒரு காற்று, இவ்வளோ அழகான வியூ நான் ரசித்ததே இல்லை. ஆடி காற்று அம்மியை நகரும் மாதிரி என் ஃப்ரெண்டோட கம்மல் காற்றுல கழண்டு பறந்து விழுந்து கம்மலை மட்டும் எடுத்தோம். திருகாணி காணோம். சரி, இந்த காற்றுல எங்கே போய் தேடுறதுன்ட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்களோட கோட் பாக்கெட்டில் இருந்ததுங்க. இயற்கையை ரசித்த அந்த இனிமையான தருணம் இன்னும் எங்களால் மறக்க முடியல.